கேமரா லென்ஸை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா கெனானுக்காக உருவாக்கப்பட்ட லென்ஸ். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேமராவில் வர லென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 18 to 55 mm லென்ஸ் தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம புதுசாக ஒரு வாங்கியிருக்க லென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 70 to 300 mm லென்ஸ். ஸோ இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஜூம் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸும் என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் நிறைய ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ நம்ம கேமராவில் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறலாமே பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணதுனா புக்ஸ் மேனுவல்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நார்மலாக இருக்கிறது தான் எல்லா ஃபோன் அண்ட் லென்ஸ் எல்லாத்துலேயுமே. நம்ம கேமரா லென்ஸை ஓப்பன் பண்ணலாம். ஸோ இது லென்ஸ் எவ்வளோ தூரம் ஜூமிங் பர்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்லாம் பார்க்கலாம். லென்ஸ் கேமரா லென்ஸு இருக்குது. லென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு சின்னதாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஜூமிங் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே லாங்காக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாப் கவர் கொடுத்துருப்பாங்க. ஸோ டாப் கவர் லென்ஸை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்போதும் இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்திங்க அப்படின்னா இந்த கேப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேப் எப்போதுமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இன்செர்ட் பண்ணி வச்சுக்கிங்க. அது யூஸ் பண்ணும்போது மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். மற்ற டைம்ஸில் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இன்செர்ட் பண்ணி வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த லென்ஸில் பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய போட்டிருக்காங்க சார். பாருங்கள் 300, 180, 135, 100 இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த 70 to 300 mm வரைக்கும் நீங்கள் அதை ஜூம் பண்ணுறது. இதில் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ ரெட் லைட் போட்டு ஸோ நீங்கள் வீடியோ ரெக்கார்டிங்கு, ஃபோட்டோ ஷூட்டோ அந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா மேனுவல் ஆட்டோ ஃபோக்கஸ். ஸோ மேனுவல் ஃபோக்கஸாக ஆட்டோ ஃபோக்கஸாக இதை நீங்கள் ஃபோக்கஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மேனுவலாக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆட்டோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபோக்கஸாக கிடைக்கும். இது நார்மல் டு மேக்ரோ அப்படின்னா நார்மலாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் மேக்ரோவில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா நம்ம காட்டு பகுதியெல்லாம் போயிட்டு ஸோ ஒரு சென்சிட்டிவான ஒரு ஃபோட்டோ எடுக்க பார்ப்போம். அந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ரோ அப்படிங்கிறது யூஸ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ஒரு துல்லியமாகவே இருக்கும். ஸோ இந்த லென்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேமராவில் என்ன கிளாரிட்டி கிடைக்கிறதோ அதே கிளாரிட்டி பார்த்திங்க அப்படின்னா இந்த லென்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஜூமிங் லென்த்து மட்டும்தான் மாறும். ஸோ அந்த ஃபோக்கஸிங் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு கிளியராக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு வாட்டி இன்சர்ட் பண்ணி உங்களுக்கு நான் ட்ரையல் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதை நான் பார்த்திங்க அப்படின்னா லென்ஸ் ஓகே தான், சிம்பிள் லென்ஸ். நம்ம இது எவ்வளோ தூரம் ஜூம் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட்ஸு. ஸோ அதை ஜூம் பண்ணி காமிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு தெரியும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா கேமராவில் உங்களுக்கு இந்த பட்டன் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த லென்ஸை ஜஸ்ட் ஒரு டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லென்ஸு உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த லென்ஸை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக கீழே வைக்கிறீங்க. ஸோ இந்த கேமரா லென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவான பொருள். நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா டஸ்ட்டு போயிட்டு உங்களுக்கு இது நிறைய பிரச்சனைகளை தரும். ஸோ இது ஒர்க் ஆகிறதுக்கான சான்சஸ், அந்த கிளாரிட்டி பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சிரும். ஸோ அந்த லென்ஸை நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கான ஒரு பர்ஃபெக்ஷனான கேப் இருக்கும். ஸோ சேம் அதே மாதிரி தான் இதே மாதிரி இன்செர்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த உங்களுக்கு பாயிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக லாக் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் கிளிக் பண்ணிக்கிறீங்க. ஓகே, பார்த்தீங்க இன்னும் கரெக்டாக லாக் ஆகலை. ஸோ இந்த ரெட் டாட் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு டர்ன், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ லென்ஸு உங்களுக்கு ஃபிட் ஆயிடுச்சு. ஃபிட் பண்ணிக்கிட்டு இந்த பேக்கில் ஒரு லென்ஸ் இருக்கும், ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை நீங்கள் ரிமூவ் பண்ணிடுறீங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கேமரா பார்க்குறதுக்கு தெரியும். ஸோ இது லென்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இது வாங்க நம்ம ஜூம் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ தூரம் வரைக்கும் உங்களுக்கு ஜூம் ஆகுது அப்படின்னு. உங்களுக்கு ஈஸியாகவே டிஃப்ரென்ஸ் பண்ண முடியும். ஸோ இது 70 to 300 mm லென்ஸுக்கும் 18 to 55 mm லென்ஸுக்கும். ஸோ நான் ஒரு செடியை வச்சு ஜூம் பண்ணுறேன். ஸோ 300 mm லென்ஸில் எடுத்ததுக்கும் 55 mm லென்ஸில் எடுத்ததுக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இது 55 mm பார்த்திங்க அப்படின்னா இதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் 300 mm லென்ஸில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த செடி வரைக்குமே ஜூம் ஆகிருக்கு. ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரென்ஸ். ஸோ உங்களுக்கு இவ்வளோ தூரத்தை உங்களுக்கு நம்மளால் எவ்வளோ தூரம் ஜூம் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் 300 mm லென்ஸில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் மறக்காம பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.